படிக்கலாம் காமிங்க அப்படியே வந்து பார்த்தீங்கன்னு சொல்லுவாங்க. இட்ஸ் டே 2 வந்து வர்க்கலாலேருந்து ஒரு 30 கிலோமீட்டர் ஃபாரில் இருக்க ஜெட்டயு எத் சென்டர் அப்படிங்கிற பிளேஸ் வந்திருக்கோம். இதுதான் ஆக்சுவலாக வந்து என்ட்ரி டிக்கெட்டு. ஸோ பர் ஹெட்டுக்கு 250 ப்ளஸ் ஜிஎஸ்டி. கரெக்டாக 250 ப்ளஸ் ஜிஎஸ்டி தான்டா? 200 தானா? 200 ப்ளஸ் ஜிஎஸ்டி. ஆமாம், பர் ஹெட்டுக்கு வந்து 200 ப்ளஸ் ஜிஎஸ்டி. எதுக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா உள்ளே வந்து என்ட்ரி டிக்கெட்டு. ஸோ இதுக்கு மேலே வந்து 2 ஆப்ஷன் அவைலபிள் இருக்குது. நீங்கள் வந்து ஸ்டெப் மூலயமா போனீங்கன்னா ஒரு 860 ஸ்டெப்ஸ் வந்து மேலே நடந்து போகணும். சேம் டைம் ரோப் கார் ஆல்சோ அவைலபிள். ரோப் கார்னால் நீங்கள் இங்கேருந்து பிக்கப் பண்ணிட்டு உங்கள் டாப் மேலே போய் வந்து ட்ராப் பண்ணி விட்டுருவாங்களாம். அதுக்கு 250 ப்ளஸ் அது இல்லாமல் ஜிஎஸ்டி 250 பே பண்ணிட்டீங்கன்னா உங்களை இங்கேருந்து கூட்டிகிட்டு போய் மேலே விட்டுட்டு தென் அங்கேருந்து மறுபடியும் கூட்டு வந்து கீழே விட்டுருவாங்களாம். ஸோ ஒன்றுமே தெரியலடா. தெரியுதா? என் ஷர்ட்டுக்கு நான் நல்லா தெரியுது. ஸோ இதுதான் வந்து இந்த ரோப் காருக்கான அந்த பில்லு. ஸோ 5 மெம்பர்ஸ்க்கு வந்து 1313. ஸோ டிக்கெட் எடுத்து முடிச்சுட்டு இங்கே உள்ளே போய் அங்கே வெயிட் பண்ணணும். நமக்கான ரோப் கார் வரப்போ தேவையில்லோ சொல்லிடுவாங்க, வரும்போது சேஞ்ச் எடுத்துருவாங்க. 5 ரூபா 10 ரூபா மிச்சம் வர மாட்டேங்கிறாங்க. இப்போ வந்து இது 1313 அப்படின்னா நீங்கள் 1320 இல்லை 50 தரீங்கன்னா சேஞ்ச் வந்து நீங்கள் ரிட்டர்ன் போகிறப்ப தான் வாங்கிக்கிற மாதிரி இருக்கும். ஸோ அதனால் வந்து சேஞ்ச் வந்து கையில் எக்ஸாக்டான சேஞ்ச் வைக்கிறது நல்லது. நம்ம ஊருக்காரங்களாம் சாக்லேட் தராங்க, இவங்க அதுவுமே தர மாட்டேங்கிறாங்க. இதே 3 ஸ்டெப் வந்துடும் போலேடா. 8 ஸ்டெப்ல வந்துருக்கும். இதே ஒரு காருக்கு 8 மெம்பர்ஸ் போகலாம். ஒரு காருக்கு 8 மெம்பர்ஸ் போகலாம். 4 கார் இருக்கு. ஒரு டேர்னுக்கு 32 மெம்பர்ஸ் போகலாம். நான் பார்க்கவே இல்லையே. நாளைக்கு வந்துருமா? அதுதான் ஸ்பீடா ஏறின மாதிரி இருந்துச்சு. ஒண்ணுமே தெரியல. குழந்தையா இருக்கும்போது வெயில் அடிக்குது. ராட்லயே ஏறாதவன் அம்மா அந்த அளவுக்கு ஒண்ணு இல்லடா. ராட்லத்துல போற மாதிரி தானே இருக்கு. அவங்க போய் பேக் ஒயர்லாம் டைட்டா இருக்கும்ல. படிக்கலாம் இருக்கு. சரி எல்லாரும் உட்காருங்க பார்ப்போம். எனக்கு பயமா இருக்கு. அமைதியா இருக்குன்றதே ஒரு கத்தி சொல்லு. ஆமா
நண்பர்களே வரும்போது தான் ரொம்ப பயமாக இருக்கும்னு நினைக்கிறேன். இதாண்டா ட்ரெக்கிங் ஸ்டெப்ஸ் பார்த்துக்கோங்க. அவர் ஸ்டைலாக நிற்கிறாரா நீ எடுக்கிறேன்ட்டு. ஸோ இட்ஸ் லைக் என்ன ஒரு ஆடிட்டோரியம் மாதிரி லைக் அந்த மாதிரி. நீங்கள் யார்ப்பா? ஓரமா ஓரமா. ஸோ இதுதான் உள்ளே வந்து ஒரு டெம்பிளும் உள்ளே இருக்குது. அப்போ உள்ளே போக முடியல, டைமும் இல்லை உள்ளே போகிறதுக்கு. ஸோ லேட் ஆகிடும், அதனால அப்படியே ஜஸ்ட்டு முடிச்சுட்டு அடுத்து கிளம்பிக்கிட்டே இருக்கும். இதுதான் நான் கரெக்டான வியூ உள்ளதுலேயே. ரெண்டு எல்லாம் கால் தெரியுது. டிக்கெட் இருக்கு. டிக்கெட் வேணுமா? ஆமாம் இருக்கு. மேலே